ஸோ நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பார்க்க போகிறோம். இன்னைக்கு கோத்ரேஜ் கன்சியூமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 24% வந்து ரைஸ் ஆயிருக்கு. ஸோ ஹையஸ்ட் இன் இண்டஸ்ட்ரி. இதுக்கு முன்னாடி இண்டஸ்ட்ரியில் இப்படி ஒரு 25% மோஸ்ட்லி யாரும் ஒரே நாளில் பார்த்துருக்க மாட்டாங்க. டவுன்ஃபால் பார்த்துருப்பாங்க. பட் அப்சைடு வந்து 25% வந்து அப்சைட் பார்த்துருக்க மாட்டாங்க. இதுக்கான வந்து ஒரு சிஇஓ அப்பாயின்மெண்ட் பண்ணது தான் அதுக்கான ஒரு சிஇஓ அப்பாயிண்ட் பண்ணது தான் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இவர் தான் அந்த சிஇஓ. ஸோ இவரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, ஸோ இவர் வந்து 22 வருஷம் இந்துஸ்தான் யூனிலிவரில் ஒர்க் பண்ணவர். ஹெட் ஆஃப் ஃபுட் அண்ட் ரிஃப்ரெஷ்மெண்ட் பிஸ்னஸில் ஒரு கடைசி ரோல் பண்ணியிருக்காரு. சீனியர் மேனேஜ்மெண்ட்டில் நல்ல ஒரு பெரிய லெவலில் இருந்திருக்காரு. ஸோ இந்த நியூஸ் வந்து வந்தது லேட்டர் ஆஃப் தி டே. ஸோ கரெக்டாக ஸ்டார்டிங்கில் அந்த நியூஸ் வந்து ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வந்து வச்சுக்கோங்க. மார்க்கெட் ஸ்டார்ட் ஆனது கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பயங்கர மூவ். ஸோ நீங்கள் பார்க்கலாம். ஸோ 5 மினிட்ஸ் ஃபஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு தான் அந்த நியூஸ் வந்து ஆட் ஷோரிங்காக போயிட்டு இருந்தது. ஸோ அந்த நியூஸ் தெரிஞ்சதுக்கப்புறமும் பயங்கர ஸோ ஒரு ஃபாலே இல்லை. ஸோ இவர் வந்து இது வந்து ஃபஸ்ட் டைம் கிடையாது. ஸோ இது மாதிரி ஒரு விஷயம் நடந்தோடனே டக்குன்னு வந்து அதிகமாக போகிறது. அதே மாதிரி இவர் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி பிஸ்னஸ் மாதிரி ஃபேமிலி ரன் பண்ணுற ஒரு பிஸ்னஸில் ஸோ வந்து இவர் வந்து ஒரு சிஇஓ போடுறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ், இந்துஸ்தான் யூனிலிவர், நெஸ்லே, டாபர், மேரிக்கோ எல்லாமே புது சிஇஓ வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. ஸோ ஈச் டைம் அப்பாயின்மெண்ட் பண்ணும்போதும் அந்த ஸ்டாக்கோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு அப் கொடுத்துருந்தது. நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம் அந்த ஸ்டாக் பர்ஃபார்மன்ஸை. ஜுபிலண்ட் ஒர்க் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 26% அதுக்கு முன்னாடி ஒரு ரைஸ் கொடுத்து அந்த ட்ரான்சிஷன் அந்த ஸ்டாக் பர்ஃபார்மன்ஸ் ஆஃப்டர் தி சிஇஓ அப்பாயின்மெண்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் மார்க்கெட் கேப் அண்ட் க்ரோத்தையும் நீங்கள் செக் பண்ணலாம். ஒரு சேஞ்சஸ் கிளியராக தெரியும். ஸோ இதை தான் நான் சொல்ல நினச்சேன். ஸோ இந்த மாதிரி நியூஸ் பேஸ்ட் ஸ்டாக்ஸை நீங்கள் வந்து ப்ரெடிக்ட் பண்ணி வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும். பட் இந்த மாதிரி நியூஸ்க்குள்ளே நீங்கள் போய் நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்டராக இருக்கலாம், ரீட்டைல் இன்வெஸ்டராக கூட இருக்கலாம். பட் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களால் டக்குன்னு கேப்சர் பண்ண முடியாது ஃபாஸ்ட்டாக. ஸோ அதுக்கு நீங்கள் எப்படி கேப்சர் பண்ணலாம்னா இந்த மாதிரி ஒரு நியூஸை நீங்கள் வந்து வால்யூமை பேஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி நியூஸஸ் கேப்சர் பண்ணலாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவன் ட்ராப் ஆகிடலாம். ஸோ உங்களுக்கு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு இன்றைக்கி செக் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா இதோட பேரலாக உங்களுக்கு சில ஸ்டாக்ஸும் ஒரு அப் மூவ் கொடுத்துருந்தது. பட் இந்த அளவுக்கு போகலான்னு சொல்லலாம். நம்ம கோத்ரேஜ் இதுவும் கிட்டத்தட்ட அவங்களோட ஒரு சேம் ஒரு இது தான். பட் அட் தி எண்ட் வந்து உங்களுக்கு ஒரு புல் பேக் தெரியும். உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ரைஸ் ஆகிட்டு. ஸோ இதெல்லாம் ஒரு கவுண்டர் எஃபெக்ட். ஸோ இந்த ஸ்டாக் நம்ம ஆல்ரெடி ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருந்தோம் பிரேக் அவுட் கொடுக்குதுன்னு. ஸோ இது ஒரு கவுண்டர் எஃபெக்ட். ஸோ கோத்ரேஜ்னு சொல்லிட்டு எந்தெல்லாம் ஸ்டாக்ஸ் இருக்கோ நீங்கள் பார்த்தா ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி வேறு எதனா ஸ்டாக்ஸில் அந்த சமயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஆக்சுவலி கொஞ்சம் நல்ல ஒரு மூவ் கொடுத்துருக்கோம். எல்லா கோத்ரேஜ் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி ஒரு அப் மூவ் பார்த்துருக்கலாம். நீங்கள் எல்லாமே கோத்ரேஜ்ன்ற பேரில் இருக்கிறது எல்லாத்துக்குமே இன்க்ரீஸ் ஆனதுக்கு காரணம் சிம்பிள். நம்ம சுதீன்றவர் இன்றைக்கி இது பண்ணியிருக்காருங்க. ஸோ ஆஸ் அ இன்வெஸ்டராக நான் சொல்லுவேன். ஸோ இது லாங் டேர்முக்கு இந்த ஸ்டாக் ஹோல்ட் பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இது ஆல்மோஸ்ட் ஆல் டைம் ஹைக்கிலே போயிடும்னு வச்சுக்கோங்களேன். 52 வீக்ஸ் ஐயே இது வந்து பிரேக் ஆனால் கூட உங்களுக்கு இது கிடையாது. 52 வீக்ஸ் ஐயே உங்களுக்கு வந்து லோவர் லெவலில் தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த பாயிண்ட் வந்து டக்குன்னு ஹிட் ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது வந்து 965. ஸோ 100 பாயிண்ட்ஸில் இருக்குது. ஸோ யூஸ்வலி 52 வீக்ஸ் ஐக்கில் போனால் ஒரு ஸ்டாக்ஸ் வந்து ஃபாலோ ஆகிறது நார்மல். இதுதான் ஒரு சிஇஓ அப்பாயின்மெண்ட்டுக்கு இவ்வளோ ஹைப் கொடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா இது வந்து மேபி ப்ரொமோட்டர்ஸ் பை பண்ணியிருக்கலாம், இல்லை வேறு எதாவது நியூஸாக இருக்கலாம், அதனால் பையாக இருக்கலாம். எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் அப் இருக்கோ அதே அளவுக்கு ஃபாலும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ கீப் ரெடி கைஸ். ஸோ தட்ஸ் இட். அதை நான் சொல்ல வந்தேன் இந்த வீடியோவில். தேங்க்யூ. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.